எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பட்டாணி மசால் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் டே ஃபுல்லாக பட்டாணியை ஊற வச்சு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இதிலிருந்து ஒரு கப் அளவு வேக வச்ச பட்டாணியை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையே இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம 5லேருந்து 6 டீஸ்பூன் ஆயிலை கடாயில் எடுத்துக்கலாம். ஒரு தக்காளியை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த தக்காளி பேஸ்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா அந்த ஆயில் கூட சேர்ந்து தக்காளியோட பச்சை ஸ்மெல் வராத அளவுக்கு நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா குக் பண்ணுங்க. சிம்மில் வச்சு இது ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா அது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கேன். அது 2 டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட பச்சை வாசனையும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு 5 to 6 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். இது நல்லா குக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பட்டாணியை உப்பு போட்டும் வேக வைக்கலாம். இல்லை அப்போ மறந்துட்டீங்க அப்படின்னாலும் மசாலா கூட பட்டாணி ஆட் பண்ணதுக்கப்புறமா கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச பட்டாணி அப்புறம் வேக வச்சு அரைச்ச பட்டாணி பேஸ்ட்டு இது ரெண்டுமே அந்த மசாலாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு 15லேருந்து 20 நிமிஷம் சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.